நம்மளுடைய ப்ரௌன் எக் வைக்கிறதுக்கு நல்லாவே கூடு கட்டிட்டு இருந்தாங்க. முட்டைக்கு நம்மளுடைய ப்ரௌனு பேரை தப்பிட்டு இருக்காங்க. வீடு கூட சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா தப்பிட்டு இருக்காங்க. இன்னும் 2 டேஸில் பார்த்தீங்கன்னா எக் வச்சிருன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்மளுடைய ஒயிட் பேர் நல்லாவே சிக்கு பார்த்துருக்கு. சிக்கு நல்லாவே க்யூட்டாக இருக்குது. சிக்கு தெரியுதுன்னு பாருங்கள். ரீசெண்டாக வந்து 4 சிக்ஸ் இருக்குது. ஒயிட் கலர் சிக்கு, பிளாக் ஒன்று, காஃபி கலரில் கொஞ்சம் ஒரு சிக்கு, இந்த ஒயிட்டில் பிளாக் சார் நம்ம சிக்கு நல்லா இருக்குது. இன்னும் ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸ் லெஃப்ட் ஒரு டெய்லி போவாங்க. கீழே நம்ம வந்த பட்டம் வந்து 2 டேஸாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெளியே போயிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளுடைய பிளாக் 2 எக் வச்சு நல்லாவே அடையில் உட்காந்துட்டு இருக்குது. நம்மளுடைய பிளாக் சிக் நல்லாவே ஃபுல் க்ரோத்தில் இருக்குது. சிக்கன் நல்லா ரொம்பவே நீட்டாக இருக்குது. நம்மளுடைய காஃபி கலர் ஃபீமேல் 2 எக் வச்சுருக்காங்க. நம்மளுடைய ஒயிட் இப்போ தான் எக்குக்கு ரெடி ஆகிருக்காங்க. அதோட சிக்கு இந்த ஒயிட்டு பிளாக் அந்த மாதிரி இருக்குது. சிக்கு தான் சிக்கு வெளியே வந்துச்சு. இப்போ எக்குக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கூடு கட்டியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. நம்ம இந்த புறம் வாங்கிட்டு வந்ததுலேருந்து இந்த ஒரே ஒரு அறையில் தான் பார்த்தீங்கன்னா மாற்றி எக் வச்சுருக்காங்க. இப்போ தான் சிக்ஸ் வெளியே வந்துச்சு. இப்போ வந்து மண்பானி வந்து நம்ம க்ளீன் பண்ண வச்சுருக்கோம். இது மட்டும் தான் க்ளீன் பண்ணோம். புறா ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது வாங்கின புறா ரிட்டன் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வீட்டுக்கே போயிடுச்சு. ஒரு 2 டைம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே போயிடுச்சு. திருப்பி பிடிச்சின்னு வந்து நம்ம லெஃப்ட் விட்டு புறா தான் இப்போ இங்கே நின்று ஒரு 1 இயர்ஸாக இப்போ நம்ம லெஃப்ட்டில் நின்று இருக்குது. இதுதான் ஒயிட் கலர். நம்ம வந்து பட்டாவில் வாங்கிட்டு வந்தோம். இப்போ நல்லாவே க்ரோத் பண்ணி சிக்கன்